எஸ். ஸோ இந்த மாதிரி டாகோட இருக்கும்போது வர ஹாப்பினஸே ஒரு தனி ஹாப்பினஸ்ங்க. சில பெட்ஸ்னால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே மதுரை எல்லிஸ் நகர்லேருந்து வந்திருக்கா. அவங்க வந்து என் குழந்தை இது நல்லா பார்த்துக்கோங்க, நம்பி விட்டு போகிறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஈவினிங் வேர்ட்ஸில் சொல்லணும்னா எங்களோட டாக் எப்படி பார்த்துக்குறோமோ அதே மாதிரி தான் மற்ற எல்லா டாக்ஸையும் பார்த்துப்போம். டெய்லி விளையாடுவோம். அதே மாதிரி அவங்க சொல்கிற டைம் வந்து வாக்கிங் நம்ம கூப்பிட்டு போவோம். டாகை வந்துட்டு ஹாஸ்டலில் போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்துட்டு போர்ட் பண்ணுவோம். டாக் ப்ரீட் சைஸை பொறுத்து நம்மளோட சார்ஜஸ் வந்து வேரி ஆகும். எப்படி பாய்ஸ் ஹாஸ்டல் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கோ அந்த மாதிரி நம்ம பெட்ஸ் நம்ம டாக்குக்கும் ஹாஸ்டல்லாம் இருக்குங்க. எஸ். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் மேக்ஸ் பெட் கேர் அப்படின்ற ஒரு ஹாஸ்டலில் தான் இருக்கும். இங்கே என்னென்ன மாதிரியான டாக் வெரைட்டிஸ் இருக்குது, எல்லாமே எந்தெந்த ஊரில் இருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்கு அப்படின்றது மட்டும் இல்லாமல் இவங்க வேறு என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியும் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் கடச்சநேந்தலில் மேக்ஸ் பெட் கேர் அப்படின்ற ஒரு சூப்பர்பான ஒரு இடத்துல தான் இருக்கும். ஹாய் ப்ரோ. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? நல்லா இருக்கும். சூப்பர். ஸோ வந்துட்டு ஹாஸ்டல், அதுவும் டாக் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்டாக வந்துட்டு நான் கேள்விப்பட்டேன். அதனால தான் உங்களுடைய மேக்ஸ் பெட் கேருக்கு வந்திருக்கேன். எவ்வளோ இயரா நீங்கள் பண்ணுறீங்க? நாங்கள் பாஸ்ட் 7 இயர்ஸாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஓகே. இது மேக்ஸ் பெட் கேர் நாங்கள் ஆக்சிடென்டலாக தான் ஸ்டார்ட் ஆனது. சில பெட்ஸ்னால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நிறையா பெட்ஸ்லாம் வச்சுருக்கோம். டாக்ஸ்னால் எங்களுக்கு இன்னும் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ வந்து என்னாச்சு, நாங்கள் வீட்டுக்கு வந்தப்போ வந்து ஊருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ வந்து நிறைய ஹாஸ்டல்ஸ் நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் வந்து எங்களுக்கு அந்தளவு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. மற்ற ஹாஸ்டல்ஸ் நல்லா எங்கேயும் பார்த்துக்கிற மாதிரி இல்லை. ஸோ வந்து எங்களுக்கு வெளியே போக முடியல எங்களால். அப்புறம் அன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸை வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வரப்போ எங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த மாதிரி நம்மளை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஸோ வந்து நம்ம அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம ஹோம் கேராக நம்ம பண்ணலாம். அந்த மாதிரினா நிறைய பேர் வந்து வாண்டடாக வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதான். அதுலேருந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. வராங்க. அப்போ நீங்கள் வந்துட்டு காலேஜ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி? ஆமாம், நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிக்கிறப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஓகே ஓகே. இப்போ பார்ட் டைமாக பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இதில் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு நல்லா. ஓகே சூப்பர். இப்போ உங்க மேக்ஸ் பெட் கேர்ல டாகுக்கு மட்டும் தான் பார்க்குறீங்களா இல்லை வேறு என்னென்ன ப்ரீட்ஸ்லாம்? இல்லை, டாக்ஸ் மட்டும் இல்லை, மற்ற எல்லா பெட்ஸும் பார்க்குறோம். கேட்ஸு, பேரட்டு எல்லாமே பார்க்குறோம் நாங்கள். அதுனா அவங்க வந்து விட்டாங்கன்னா, இப்போ பேரட்னா கேஜோட வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நாங்கள் பார்த்துக்குவோம். இப்போ டாக்லாம் உங்ககிட்ட வந்து விடுறாங்களா ப்ரோ? ஸோ மதுரையிலேருந்து விடுறாங்களா இல்லை வேறு எந்தெந்த ஊர்லேருந்து வந்து விடுறாங்க? இல்லை, நம்ம அவுட்டர் வெளி ஸ்டேட்லேருந்து வருவாங்க. நம்ம சென்னை அதர் சிட்டிஸ்லேருந்து வராங்க. பக்கத்தில் தேனி, விருதுநகர் அந்த சைட்லேருந்துலாம் வந்து வருவாங்க. ஈவன் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தவங்க இங்கே மேரேஜ்க்கு வந்திருந்தாங்க. அப்போ நெட்டில் பார்த்து நம்மளோட பிளேஸில் வந்து விட்டுருந்தாங்க. இப்போ இந்த டாக் வந்து நார்த் இந்தியன்ஸோடது. அவங்க வந்து இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ 10 டேஸ் வந்து விட்டு போவாங்க இங்கே. அப்போ வந்து இங்கே தான் இருக்கும். அது அந்த மாதிரி வெளியூர் வெளி ஸ்டேட்லேருந்துலாம் கூட வருவாங்க. ஸோ எத்தனை நாள் நீங்கள் பார்த்துப்பீங்க? கணக்கெலாம் இல்லை, அது வந்து விடுறது பொறுத்து தான். அவங்க இஷ்டம் தான், அவங்க இருக்கிறது பொறுத்து தான். இப்போ 1 டே சார்ஜ் எவ்வளோ வாங்குறீங்க ப்ரோ? அது டாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். பேசிக்காக 400 to 550 வரையும் வரும். டாக் ப்ரீட் சைஸை பொறுத்து நம்மளோட சார்ஜஸ் வந்து வேரி ஆகும். ப்ரீடும் ஏஜ் அதை பொறுத்து வந்து வேரி ஆகும். முக்கியமாக பப்பீஸ் வந்துட்டு நம்ம பார்த்துக்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் சார்ஜ் ஜாஸ்தி ஆகும். அதை வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு தான் பார்த்துப்போம். வெளியே கேஜில் நம்ம வைக்க போகிறது இல்லை, வீட்டுக்குள்ளேயே வச்சு தான் பார்ப்போம். நல்லா ஸ்பெஷல் கேர் பார்த்துப்போம். நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம கூடயே வச்சுருப்போம், கண்ணில் பார்த்துக்கிட்டே இருப்போம். அது ஓகே. இப்போ உங்ககிட்ட வந்துட்டு இப்போ மேக்ஸ் பெட் கேரில் வந்துட்டு அவங்களுடைய டாகை வந்து விடுறாங்க அப்படின்னா அவங்க நம்பிக்கையோட தான் வந்துட்டு விடுவாங்க. நீங்கள் சூப்பராக வந்து பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணுவீங்க? அந்த வர்ற டாகு கூட நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணுவீங்க? மோஸ்ட்டாக அது கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம் டைம், மார்னிங்லேருந்து ஈவினிங். வேர்ட்ஸில் சொல்லணும்னா எங்களோட டாக் எப்படி பார்த்துக்குறோமோ அதே மாதிரி தான் மற்ற எல்லா டாக்ஸையும் பார்த்துப்போம். ஆமாம். முக்கியமாக வந்துட்டு இப்போ அதர் டாக் ஹாஸ்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு கேஜ்குள்ளே போட்டு வச்சுப்பாங்க. வெளியே பார்ட்டி இதுக்கெலாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. தம்பி வந்துட்டு பெட்டு வந்துட்டு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ன்றனால வெளியே வாக்கிங் கூட்டு போவான், ப்ளே பண்ணுவான். ப்ளே டைம்னா அவ்வளோவா மற்ற டாக் ஹாஸ்டல்ஸில் இருக்காது. அவன் வந்துட்டு விளையாடுவான் கூட. மேலே வந்துட்டு நம்மளுக்கு டெரேஸில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. கொஞ்சம் வந்துட்டு நம்ம ஃப்ரீ டைம் மாதிரி அவங்க ஈவினிங் டைம் வந்து ப்ளே டைம் இருக்கும்ல, டெய்லி விளையாடுவோம். அதே மாதிரி அவங்க சொல்கிற டைம் வந்து வாக்கிங் நம்ம கூப்பிட்டு போவோம்.
இது வந்து மோஸ்ட்டாக நிறைய ஹாஸ்டல்ஸில் வந்து கூட்டே போக மாட்டாங்க, கேஜில் வச்சு அடைச்சி வச்சுட்டு அவங்க சாப்பாடு மட்டும் ஃபீட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி பண்ணுறது இல்லை, நம்ம வீட்டில் வச்சு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும், அவங்க நம்பிக்கையாக விட்டு போகணுன்றதுனால நம்ம வந்து வாக்கிங் அதெல்லாம் கூட்டு போவோம் நம்ம. ஓகே. ஸோ ஒரு டாக் வந்துட்டு விட போகுது, அந்த டாகுக்காரங்க அந்த ஓனர் உங்ககிட்ட என்னென்னலாம் சொல்லி விடுவாங்க? அவங்க வந்து என் குழந்தை இது நல்லா பார்த்துக்கோங்க, நம்பி விட்டு போகிறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மளும் அது மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி அவங்க நல்லா கேர் எடுத்து நம்ம டெய்லி வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு வீடியோ ஃபோட்டோஸ் இல்லை வீடியோ கால்ஸ் அதெல்லாம் போட்டு நம்ம காட்டிக்கிட்டே இருப்போம் அவங்களுக்கு. அது வந்து நல்லா அவங்களுக்கு அதனால அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போயிட்டு வருவாங்க நம்பிக்கை. ஓ, அதாவது உங்ககிட்ட வந்துட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வீடியோ ஃபோட்டோஸ் மூலியமா. சூப்பர். ஏன்னா வந்துட்டு ஒரு டாக் அந்த ஓனர் வந்து உங்ககிட்ட விடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு நிறையவே இருக்கும். சப்போஸ் வந்துட்டு விடும் போது இங்கே அதுக்கு ஏதாச்சும் திடீர்னு ஒரு டிசீஸோ இல்லை ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமலுமே ஓனர் வந்துட்டு உங்களை தான் வந்துட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு நடந்திருக்கா? இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி இதுவும் நம்ம இங்கே வந்ததில்லை. மோஸ்ட்டாக வந்து சாப்பிடாம வேணால் இருக்கும். இப்போ ஓனரை பிரிஞ்சுட்டாங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், சாப்பிடாம இருக்கும். ஆனால் மோஸ்ட்டாக வந்து ஒன் டே சாப்பிடாம இருக்கும், நெக்ஸ்ட் டேலேருந்து நம்ம அதை சாப்பிட வச்சிடலாம். அது நம்ம அது கூட நம்ம ஃப்ரெண்ட்லியாக நம்ம பழகிறத பொறுத்து அது சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஹெல்த் கேர் வேணும்னாலும் நம்மளுக்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு எமர்ஜென்சினா அவங்கள கூட கூப்பிட்டுக்கலாம். ஆமாம், கால் பண்ணால் வந்துடுவாங்க. டாகை வந்துட்டு ஹாஸ்டலில் போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஹெல்த் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்துட்டு போர்ட் பண்ணுவோம். ஓ, சரி சரி. அதாவது வேக்சினேஷன் பண்ணிருக்காங்களா, டிக்ஸ் இருக்கக்கூடாது, உண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து டாக் ஓனர் உங்ககிட்ட விடும்போது என்னெல்லாம் செக் பண்ணுவீங்க? அதோட வந்துட்டு வேக்சினேஷன் டேட்டா பார்ப்போம். அதுக்கப்புறம் டிக் இருக்கான்னு வந்துட்டு நம்ம மேனுவலாக கேட்குறது தான், அதை நம்ம அப்படியே டெஸ்ட் பண்ண முடியாது, அவங்க ஓனர் சொல்கிறது தான். டிக்கு இருக்குன்னு சொன்னால் நம்ம அதுக்கு வந்துட்டு அவங்க அந்த டாக் வெக்கேட் பண்ணக்கப்புறம் நம்ம அது கொஞ்சம் பிளேஸை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதாவது அந்த டிக் வந்துட்டு வால்ஸில் வந்துட்டு ஒட்டியிருக்கும், அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே பண்ணி நம்ம அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணணும். அதுக்காண்டி கேட்குறது தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதுக்கு வந்துட்டு உடம்பு ஏதாவது எமர்ஜென்சி இந்த மாதிரி ஆனதில்லை, அப்படி ஆனாலும் நமக்கு வந்துட்டு டாக்டர் இருக்காங்க, பக்கத்துல இருக்காங்க, கூப்பிட்டாலே வந்துருவாங்க. ஓகே ஓகே. ஏன்னா பொதுவா டாக் பொறுத்த வரைக்கும் தன்னோட ஓனர்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியா இருக்கும். புதுசா ஒரு இடத்துக்கு வரும்போது அவங்க கிட்ட அட்டாச்ட் ஆகுறது அப்படின்ற ஒரு பொறுத்த வரைக்கும் இப்போ லேப், கோல்டன் ரிட்ரைவர்லாம் டக்குன்னு அட்டாச்ட் ஆகும். பொம்மேரியன் இந்த மாதிரியான கேரக்டர் டாபர்மேன்லாம் வந்து பயங்கரமா ஒரு மாதிரி குலைச்சிட்டே இருக்கும், அக்ரெசிவா. அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அவங்க கேட்குறப்பே நாங்கள் கேட்டுருவோம் டாகோட டெம்பர்மெண்ட் எப்படி இருக்கும். நம்ம வீட்டில் தான் வச்சு பண்ணுறோம், ஸோ வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நாங்கள் அது கூட விளையாடுவோம், வாக்கிங்லாம் கூப்பிட்டு போவோம். ஸோ வந்து அது ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் தான் நாங்கள் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுவோம். கேட்போம் அந்த மாதிரி. சப்போஸ் வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவான டெம்பராமெண்ட்னா அதுக்கு வேறு வழி இல்லை, நம்ம வந்துட்டு கேஜ்குள்ளே போட்டு வச்சுட்டு அதையுமே வந்துட்டு ட்ரெயின் பண்ணலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஃபீட் பண்ணுறவங்கள வந்துட்டு அது வந்துட்டு ட்ரஸ்ட் பண்ணும் டாக். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு வந்துட்டு அது கொஞ்சம் நர்வஸ், அதாவது பயமாக தான் இருக்கும், அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஸோ 2 டேஸ்க்கு அப்புறம் நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக பழகிடும். கொஞ்சம் அக்ரெசிவான இருந்ததுன்னா கூட இவன் பார்த்துப்பான். இப்போ உங்ககிட்ட என்னென்ன டாக்லாம் வந்துட்டு இப்போ இருக்கு ப்ரோ டாக் ஹாஸ்டல்ல? இப்போ ஹாஸ்டலில் வந்து இப்போ கோல்டன் ரெட்ரீவர் இருக்குது, லேப்ராடார் இருக்குது, மேலே வந்து பொமரேனியன் ஒன்று இருக்குது. அங்கே மேலே வந்து ரூம் இருக்குது, அது ப்ரீமியம் ரூம் சொல்லுவோம். அது வீட்டுக்குள்ளே வீடு இருக்கும், ஃபேன் லைட்டு போட்டு உள்ளுக்குள்ளே இருக்கும். ஓகே, அங்க வந்துட்டு டாக் வந்து வச்சிருப்பீங்க. இவனோட பேர் என்னது? இவன் பேர் வந்து ஜாக்லின், ஃபீமேல். இது ஓ, ஃபீமேல். ஓகே, சூப்பர். இவனோட பேரு? அவன் பேர் வந்து சிம்பா. சிம்பா. அவன் பேரு? இவன் பேர் மேக்ஸ். இவன் பேர்ல தான் நாங்க ஹாஸ்டல் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஓ, சரி சரி சரி. இவன் தான் ஃபர்ஸ்ட் எங்க டாக் எங்களுக்கு வந்தது. ஓகே ஓகே. அப்ப வந்துட்டு இவனுக்கு வந்து அனுபவத்தினால வந்ததா? ஆமா, இவனால, அதாவது இவனை வாங்கி எங்களால் விட முடியாத சூழல்ல வந்து வந்ததுதான் மேக்ஸ். ஓகே, சூப்பர். நம்ம வந்துட்டு இப்போ ஒரு டாக் ஹாஸ்டல்ல விட்டோம்னா எப்படி நான் வந்துட்டு அவங்க பார்த்துக்கணும்னு எதிர்பார்க்கணும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அந்த எக்ஸ்பெக்டேஷன் மாதிரியே நம்ம வந்துட்டு நம்ம கிட்ட வந்து விடுறவங்கள பார்த்துக்கிறோம். இவ பேர் வந்து ஜாக்லின், இங்கே மதுரை எல்லிஸ் நகர்லேருந்து வந்திருக்கா. இவன் வந்து ரொம்ப சென்சிட்டிவான டாக், வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருக்கணும். அதே மாதிரி வெயில் பட்டா தாங்காது, பனிலாம் தாங்காது, ஸோ வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி மார்னிங் ஆஃப்டர்நூன் கர்ட் ரைஸ் சாப்பிடுவா, ஈவினிங் ப்ரெட்டு, நைட்டு இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிடுவோம். அப்புறம் நாங்கள் சிசிடிவி தனியாக வச்சுருக்கோம், ஒவ்வொரு டாக் நாங்கள் பார்ப்போம். அதில் வந்து 24 ஹவர்ஸும் நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம். ஜெர்லின் மதுரை எல்லிஸ் நகர் அங்கேருந்து வந்திருக்கா. இவளுக்கு மார்னிங் ஆஃப்டர்நூன் வந்து கர்ட் ரைஸ் கொடுக்கணும். அதே மாதிரி ஈவினிங் ப்ரெட்டு, நைட் இட்லி தோசை இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி இதுவும் ரொம்ப சென்சிட்டிவான டாகு. இதுவும் இண்டோர் வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ரீமியம் ரூமில் விட்டுருக்காங்க. ஓகே, இப்போ டாக் தவிர வேறு என்னென்ன பெட்ஸ்லாம் வந்துட்டு இப்போ ஹாஸ்டலுக்கு வரும்? கேட் வரும், அப்புறம் வந்து பேர்ட்ஸ் வரும்.
இப்போதைக்கு அந்த மாதிரி வந்து லவ் பேர்ட்ஸ், அப்புறம் வந்துட்டு காக்டெயில்ஸ், சன்கனூர் காக்டெயில்ஸ் அந்த மாதிரி, அப்புறம் கிளியெல்லாம் கூட வந்திருக்கு. இப்போ வந்துட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓனர்ஸ்லாம் விடக்கூடிய டாகுக்கு நீங்கள் எந்த மாதிரி ஃபுட்லாம் கொடுப்பீங்க? அது அவங்க டயட் பொறுத்து தான். அவங்க என்ன ரெகுலராக டயட் கொடுக்குறாங்களோ அதே நம்ம ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஓகே ஓகே. இப்போ வந்துட்டு ஓனர்ஸ் நான் இந்த மாதிரி ஃபுட்டு தான் என்னோட டாக் கொடுப்பேன்னா நீங்களும் அதே தான் கொடுப்போம், அதே வாங்கி கொடுப்பீங்க. ஆமாம். ஓ சரி சரி சரி. அப்போ வந்துட்டு உங்களுடைய மேக்ஸ் பெட் கேர்ல மதுரை மட்டும் இல்லாம எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் விடலாம், எவ்வளவு நாளைக்கு வந்து வேணாலும் விடலாம். கண்டிப்பா. ஓகே சூப்பர். அப்கமிங் டேஸ்ல வந்துட்டு டாக் க்ரூமிங்க்கும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் கூடிய சீக்கிரத்துல ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. ஆமா. ஓகே ஓகே ஓகே. அதுவும் வந்துட்டு நம்ம ஹாஸ்டல்ல வந்து போட் பண்றப்ப நம்மளும் அதையும் சேர்த்து பண்ணிடலாம்ன்ற ஒரு ஐடியா. ஓகே ஓகே. ஏன்னா இப்போலாம் என்கிட்ட வந்துட்டு ஒரு பொமேரியன் டாக் இருக்கு. அதை குளிக்க வைக்கிறதுக்குள்ளேயும் படாத பாடுபடணும், அவ்வளவு கத்திக்கிட்டே இருக்கும், வீச்சு வீச்சு வீச்சுன்னு சொல்லிட்டு எங்க ஸ்ட்ரீட்டுக்கே வந்துட்டு கேட்கும். ஸோ அந்த மாதிரி டாகுக்கு வந்துட்டு அந்த பாத்திங் ஃபெசிலிட்டி அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு இனிமேல் பண்றோம். ஓகே ஓகே ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்னலாம் ஐடியா வச்சுருக்கீங்க, அடுத்து என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு? இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹோம்லி என்வரான்மெண்ட் வீட்டில் தான் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்துட்டு ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜ் டைம்ன்றனால கண்டினியூஸாக கால்ஸ் வந்துட்டுருக்கு. எங்களுக்கு வந்துட்டு வேக்கண்ட்டாக இருக்கா ரூம் அப்படின்றது கேட்டுட்ருக்காங்க. பட் நம்மகிட்ட அந்தளவுக்கு ஸ்பேஸ் இல்லை. மேலே வந்துட்டு 2 டாக் போட் பண்ணலாம், கீழே ஒரு 3 டாக் போட் பண்ணலாம், அவ்வளோதான் இருக்குது. ஸோ அப்கமிங் டேஸில் வந்துட்டு ஒரு தனியாக நம்ம ஒரு இடம் பார்த்து பண்ணலாம், கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அவ்வளோ. ஓகே சூப்பர் ப்ரோ. ஏன்னா டாக் ஹாஸ்டலுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்கேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ எல்லாருமே வந்துட்டு இதை பண்ண மாட்டாங்க. பட் இது பண்ணுறதுக்கும் வந்துட்டு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அந்த டாக் எல்லாம் வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு ஏதாச்சும் ஒன்னாச்சுனாலும் அவ்வளோதான் ஓனர் அப்படின்ற மாதிரி ஆயிரும். பட் இருந்தாலும் உங்களுடைய மேக்ஸ் பெட் கேர்ல இருக்கக்கூடிய எல்லா டாகையும் எல்லா பெட்ஸையும் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறீங்க. ரொம்ப ஹாப்பி உங்களை பார்த்தது. உங்ககிட்ட பேசுனதுலேயும் ரொம்ப ஹாப்பி ப்ரோ. தேங்க்யூ.